அருமையாக பண்ணுவாங்க. இவங்க ரொம்ப நாளாக இதில் வந்து அனுபவம் இருக்குது. ஆமாம், அதனால இவங்க வந்து எல்லா எது செய்தாலுமே நல்லா அருமையாக இருக்கும். என்ன ஸ்பெஷல் கேட்குறது வந்துட்டு நான் யாசிக்கிட்ட தான் கேட்பேன். யாசிக் தான் சொல்லுவார். நான் அதை டேஸ்ட் பண்ண ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்கும்? எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைன், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இளநீ காலையில் ரெகுலராக குடிக்கிறது இங்கே மட்டும் தான் நல்லா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நல்லா பெரிய காயாக இருக்கும், நல்லா டீசெண்டாகவும் இருக்கும். மட்டன் கால் சூப், ஆட்டுக்கால் பாயால வர சூப் இல்லை? ஆமாம், கடை இருக்குது, எல்லா கடை இருக்குது. பெரிய கடையெல்லாம் வந்துட்டு உள்ள எண்ணெயாக தான் இருக்கும். ஆனால் இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருக்காது, வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதில் நம்ம காசு வர எங்கள் ஏரியா எங்கள் ஏரியாவின் டான்ஸ் யார் சொல்லலாம். அப்படிலாம் சொல்லாதீங்க, அடிக்க போறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இல்லை ஆனால் பக்கோடா பாய்ஸ் சொல்லலாம். தேங்க்ஸ்ப்பா. உங்களை மாதிரி இல்லை தெரியுமா அவனுங்க? டேய், நாங்கள் அதை விட மோசமான என் கூட வந்து நீங்கள் வீடியோவில் ஜாயின் பண்ணணும் நம்ம பிரதர் மாதிரி அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் போடுங்க. அண்ணா இந்த பாய்லர் கொஞ்சம் பத்தாவீங்க அண்ணா. ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா படூர் ரவுண்டானா கிட்ட இருக்க ஒரு சூப்பு கடை. என்ன ப்ரோ யார் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபரு, நம்ம சேனலில் வந்துட்டு ஃபுல்லாக யூடியூப்லாம் பார்ப்பாரு. ஸோ நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்து எங்கெங்கே பெஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே சஜஸ்ட் பண்ணுவார். படூர் சரௌண்டிங்கில். ஏன்னா என்ன சொல்கிறது, நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த சூப்பு கடையை வந்துட்டு எனக்கு வந்து நீங்கள் வீடியோ போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனே நீங்கள் எத்தனை தடவை ப்ரோ குடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் 4-5 வாட்டி குடிச்சிருக்காரு. சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு எப்படி இருந்தது? நான் வந்து ஒரு 4-5 டைம் குடிச்சிருக்கேன். படூர் சரௌண்டிங்கில் இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஷாப்னு சொல்லலாம். இதை சூப் கடை வந்துட்டு வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும் இந்த சூப் கடை. படூரில் வந்துட்டு என்ன ஸ்பெஷல் கேட்குறது வந்துட்டு நான் யாசிக்கிட்ட தான் கேட்பேன். யாசிக் தான் சொல்லுவார். நான் அதை டேஸ்ட் பண்ண ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் யாசிக் வந்து குடிச்சாரு. யாசிக் நல்லா சொன்னார். சிக்கன் பக்கோடா சூப்பராக, சிக்கன் பக்கோடா இவங்க இளநியும் கொடுக்குறாங்க. இளநீ நல்லா இருக்கும். ஆமாம், மார்னிங் டைமில் இளநீ இருக்கும், ஈவினிங் டைமில், நைட் டைம் கூட. நைட் டைமில் இந்த இடத்துல எங்கேயும் இளநீ கிடையாது. இவங்க கிட்ட தான் இளநீ இருக்கும். இங்கே போனால் நாவலூர் தான் போகணும். ஸோ இளநீ குடிக்கிறவங்க வந்து இளநீ குடிக்கலாம், சூப்பு குடிக்கிறவங்க வந்து சூப் குடிக்கலாம். அதுபோக சிக்கன் பக்கோடாவும் நமக்கு இருக்குது. வாங்க இன்றைக்கி எப்படி இருக்குன்னு போயிட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். வாங்கலாம். ஆனால் உங்கள் பேர்? என் பேர் பாலு. ஆமாம். சரி, எந்த ஏரியா நீங்கள்? நாங்கள் இந்த படூர் தான். ஓகே. எப்படி இந்த கடை எப்படி தெரியும்? இந்த கடை நம்ம ரிலேஷன் தான். அப்படியா? ஆமாம், சொந்தக்கார கடை தான். போடுவாங்க, அருமையாக பண்ணுவாங்க. இவங்க ரொம்ப நாளாக இதில் வந்து அனுபவம் இருக்குது. அப்படியா? ஆமாம், அதனால இவங்க வந்து எல்லா எது செய்தாலுமே நல்லா அருமையாக இருக்கும். நம்பி சாப்பிடலாம், அவங்கள நம்பி 100% நம்பி சாப்பிடலாம் சார். கேளம்பாக்கம். நீங்கள் கேளம்பாக்கம்? நான் படூர் சார். படூர் பாலு. எஸ், படூர் பாலு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக 100% ரெக்கமெண்ட். ஓகே, மக்கள்கிட்ட சொல்லிடுங்க, படூர் மக்களுக்குலாம் சொல்லிடுங்க. ஃப்ரெண்ட்ஸு இங்கே வந்து சிக்கன் பக்கோடாலாம் போடுறாங்க, சூப்பு போடுறாங்க, அது இல்லாமல் இளநீர் இதெல்லாம் போடுறாங்க. அருமையாக இருக்கும். மக்களை நீங்கள் வந்து சாப்பிட்டு இன்னைக்கு திருப்தி ஆடிங்க. அண்ணனை வெளுத்து வாங்குறாப்புல. ஸோ படூர் பாலு அண்ணன் சொல்லிட்டாரு, சூப்பராக இருக்கும். நானும் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ உங்கள் பேர் ப்ரோ? விஷ்ணுவாதித். ஓகே, எந்த ஏரியா நீங்கள்? நான் படூர் தான். ஓகே, படூரில் செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். ஓகே. முத்துமாரியம்மன் கோவில் செகண்ட். என்ன ப்ரோ, என்ன ட்ரை பண்ணுறீங்க? நான் இந்த சூப் குடிக்கலான்னு வந்தேன். நல்லா காஃபாக இருக்குது. ஸோ ஆமாம், பேசும்போதே தெரியுது கொஞ்சம். ஸோ எவ்வளோ இங்கே ஆல்ரெடி குடிச்சிருக்கீங்க? நான் இங்கே இளநீ குடிப்பேன். காலையில் வந்தால் இளநீ குடிப்பேன், ஈவினிங் வந்து சூப் குடிப்பேன். ஓகே, எவ்வளோ நாளாக குடிக்கிறீங்க? இளநீ காலையில் ரெகுலராக குடிக்கிறது இங்கே மட்டும் தான் நல்லா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நல்லா பெரிய காயாக இருக்கும், நல்லா டீசெண்டாகவும் இருக்கும். கொடுக்குற காசுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சூப்பு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. எவ்வளோ நாளாக குடிக்கிறீங்க சூப்? வந்து இப்போ இன்னைக்கு தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம், இட்ஸ் ரியலி குட். எப்படி இருக்கும்? எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைன், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. சிக்கன் 65 ட்ரை. ஆமாம். அது எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. ஓகே, கோல்டு உங்களுக்கு வந்து நல்லா ஒரு இதமாக இருக்கும். அதுக்கு தான் மெயினாக வந்தது ஆக்சுவலி. நான் என்ன ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஐடியா இல்லை, ஜஸ்ட்மா இங்கிட்டு வரும்போது இங்கே தோணுச்சு, சரி இங்கே இன்னைக்கு ஆட்டுக்கால் சூப் குடிக்கலாம், காஃபாக இருந்துச்சா, சரி வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் ப்ரோ. ஸோ மக்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? கண்டிப்பாக. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்ல இடம், நல்ல மனுஷங்க. யூ கேன் ஜஸ்ட் கம் ஹியர் ஃபார் அ சூப். ஓகே, தேங்க்யூ. சார் உங்கள் நேம்? கனகராஜுங்க சார். ஓகே, எந்த ஏரியா நீங்கள்? எனக்கு வந்து மதுரை. ஓகே, மதுரையா? நீங்கள் எங்கே மதுரையில்? இங்கே மதுரைக்கு அடுத்து ராஜபாளையம், ஒரே டிஸ்ட்ரிக்ட் தான். அந்த பக்கம் மதுரையா? ஓகே. என்ன சாப்பிட்றீங்க? நான் இப்போ சிக்கன் சாப்பிட்டுருக்கேன். ஓகே, அதுக்கு முன்னாடி ஏதோ சாப்பிட்டீங்க, காலி பண்ணிட்டீங்க. உங்களுக்கு சளியா? கோல்டு தான். ஓகே, கோல்டுக்கு வந்து இல்லை, அது கோல்டுங்களா எப்பவுமே சூப் சாப்பிட்டா வந்து இந்த தலையில் உள்ள நீர் எல்லாமே வந்து இறங்க தான் செய்யும். ஓ அப்படி. ஓகே. எப்படி இந்த கடை எப்படிங்க தெரியும்? நான் வந்து இப்போ தான் இன்றைக்கி வந்து தச்சையில் வரேன் நான். அப்படிங்களா? நான் வண்டலூர் போயிட்டு வந்தேன், பஸ் டிரைவர். நிப்பாட்டிட்டு சரி டீ சாப்பிட்ற போல பஸ் நிறுத்திருக்கீங்க. எங்கே பஸ் காணோம்? அந்த சைடு. ஓ, பெரிய பஸ் அந்த பக்கம் நிற்கிதா? பாருங்க மக்களே, பெரிய பஸ் அந்த பக்கம் நிற்கிது.
ஸோ தற்செயலாக வந்தீங்க கடையை பார்த்து? செயல கடையை பார்த்து வந்தேன். இப்போ மக்களுக்கு எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா நீங்கள்? கண்டிப்பாக சூப்பு எல்லாமே டேஸ்ட் எல்லாமே நல்லா டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு, காரசாரமாக நல்லா இருக்கு. காரசாரமாக நல்லா நன்றிங்க. ஓகே. ஸோ கைஸ், என்ன ப்ரோ நம்ம வந்து இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க? என்ன மட்டன் சூப். மட்டன் கால் சூப், ஆட்டுக்கால் சூப். ஆட்டுக்கால் பாயால வர சூப் இல்லை? ஸோ ப்ரோ தான் வந்து இந்த கடையை எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு. எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயே இவர் வந்து யாருன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான், வேறு யாரும் கிடையாது. ஃபோன் பண்ணியே சொன்னார் நம்ம வீடியோஸ்லாம் வந்து எல்லாம் எதில் பார்ப்பீங்க? யூடியூப்பில் பார்ப்பீங்க. ஸோ மக்களே நீங்களும் யூடியூப்பில் பாருங்கள். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்லாம் நிறைய பார்க்குறீங்க, அதில் நம்ம காசு வர. எங்கள் ஏரியாவின் இவர் எங்கள் ஏரியாவின் டான்ஸ் யார் சொல்லலாம். ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, அடிக்க போகிறாங்க 2 பேரும் சேர்ந்து. இல்லை ஆனால் பக்கோடா பாய்ஸ் சொல்லலாம். தேங்க்ஸ்ப்பா. உங்களை மாதிரி இல்லை தெரியுமா அவனுங்க? டேய் நாங்க அதை விட மோசமான நான்லாம் சொல்லி கொடுத்துலாம் சொல்லுங்க, அவராக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஃபஸ்ட்டு ஜஸ்ட் ப்ரோ உங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. ஸோ நானும் வந்து வாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னேன். அப்புறமா நல்லா பேச ஆரம்பிச்சிட்டோம். என்ன ப்ரோ டேஸ்டிங் போயிடலாமா? டேஸ்டிங். ஸோ வாங்க ப்ரோ. சியர்ஸ். சியர்ஸ் ப்ரோ. ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ, செம்மையாக இருக்குது, பஞ்சாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கோல்டெலாம் போயிடும். கோல்டன் சாப்பிட்டோன்னா நல்லா ஆட்டுக்கால் நல்லா சின்னதாக வெட்டி போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்குது, நல்லா கால் பீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சரிங்க, நான் ஒரு கால் பீஸ் வந்து ஆற வச்சு உடனே சாப்பிட்டோம்னா வாயெல்லாம் ஒத்து போயிடும். இல்லை லைட்டாக ஆற வச்சு இங்கே வச்சு நான் ஆற வச்சு சாப்பிட்றேன். என்ன பண்ணணும்? எடுத்து சாப்பிடணும். அப்படியா? இருங்க, காம்போவா? லைட்டாக லெமன் புழிஞ்சுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். சில பேர் ஒரு அண்ணன் பார்த்தேன் சூப்லேயே லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டாரு. ஸோ அது எப்படி இருக்குன்னு தெரியல. நான் அண்ணன் அங்கே தான் உட்காந்துருக்காப்புல. எப்படிண்ணா அது எப்படிண்ணா இருக்குது லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டா? நல்லா இருக்கு. ஓகே, அந்த காமாவை நம்ம ட்ரை பண்ணுவோம். சூப்பில் லெமனை புழிஞ்சு விட்டு சாப்பிட்டாப்புல. நான் சாப்பிட்டதில்ல அது வரைக்கும். அண்ணன் ட்ரை பண்ணும்போது பார்த்தேன் நான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சூப்பில் என்னென்ன எக்ஸ்ட்ரா பெப்பர் போட்டு சாப்பிட்டீங்களா, லெமன் புழிஞ்சு விட்டுலாம் சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா தான் ப்ரோ இருக்கு. இதான் ப்ரோ அந்த லெமன் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் லெமன் சூப்புன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா செம்ம காசு வச்சு விற்பானுங்க. கடை இருக்குது, எல்லா கடை இருக்குது. பெரிய கடையெல்லாம் வந்துட்டு உள்ள எண்ணெயாக தான் இருக்கும். ஆனால் இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருக்காது, வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும் சாப்பிட்றது. இங்கே பாருங்க, நான் வந்து யூடியூப்காக சொல்கிறேன்லாம் இல்லை, அவர் என்னோட சப்ஸ்கிரைபர், அவரே அப்படி தான் சொல்கிறாரு. ஸோ நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது ஆக்சுவலி. போயிடலாம் ப்ரோ, சிக்கன் பக்கோடா போயிடலாமா? எப்படி இருக்குன்னு வாங்க ப்ரோ. சியர்ஸ் ப்ரோ. சியர்ஸ். வாவ், உள்ள லெமன் புரிஞ்சு விடுவோம் போல. இந்த சூப்பை சேர்த்து சாப்பிட்டா சிக்கன் சூப் மாதிரி இருக்குது. இந்த காம்பில் சாப்பிடும்போது கடைக்கெலாம் நம்ம ஒரு டைம் 2 டைம் தான் போவோம். ஆனால் இங்கெல்லாம் வந்துட்டு மந்த்லியே வந்துட்டு ஒரு 10 நாள் வரலாம். இங்கே ஒரு மாதத்துக்கு 10 டைம் வரலாம் அந்த கடைக்கு. சூப் வந்து டாப் கிளாஸுங்க. என்ன சொல்கிறீங்க ப்ரோ? அதுக்கு நல்ல ஸ்டார்ட்ரு அந்த சிக்கனை. வாகும், அது கூட சேர்ந்து நல்ல ஒரு காம்போவாக இருக்குது. இது ஒரு கடி, அது ஒரு குடி அப்படின்ற மாதிரி இருக்குல்ல ப்ரோ? ஸோ படூரில் இருக்க மக்களே, நீங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க, என் கூட வந்து நீங்கள் வீடியோவில் ஜாயின் பண்ணணும் நம்ம பிரதர் மாதிரி அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் போடுங்க. நீங்களும் வந்து நம்ம கூட வந்து ஃபுட் ரிவ்யூ வரலாம், கூட வரலாம், வந்து சாப்பிட்லாம். நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ பேக்கில் எவ்வளோ ஷார்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு நாள் ஃபீல் பண்ணலாம். நீங்கள் அந்த உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், என் கூட வந்து நம்ம வீடியோ பண்ணலாம். சாப்பிட்றதோ இருக்கட்டும், படூரை சுற்றினாலும் சரி, வெளியில் போயினாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு கடை எதனா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த கடை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அதாவது ஹெல்த்தியாக இருக்கும், என்ன ப்ரோ ஹைஜீனாக இருக்கணும். ஓகே guys, see another good quality video. Bye from yasiksride. Jose from Padur. ஸோ OMR Road. ஸோ எல்லோரும் வந்து அவருக்கு சேனலில் இருந்தாலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம், அதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என் சேனல்லே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.